இங்கே லைட்னிங் செமையாக வருது. ஆனால் நான் வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக வர மாட்டேங்குதுங்க. இப்போ பார்ப்போம். வெயிட். இன்றைக்கி எப்படி தான் நான் வீடியோ எடுக்கும்போது வராமல் போயிருக்குன்னு பார்க்கலாம். சைடு சார் மலையோட இடத்துல தான் எங்கே என்னடா இது ரொம்ப நேரம் பிடிக்கிறோம். சரி என்னடா அங்கே ஓத்தா ஓகே. என்னோடய கெஸ் கரெக்டாக இருந்தால் இன்னும் ஒரு 30 செகண்ட்ஸில் ஒரு லைட்னிங் வரும். அடாடா இந்த சைடு வந்துச்சுங்க. ஐயோ என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியலையே. இப்போ வரப்போகுது. இப்போ தான் புரியுது இந்த வீடியோ ஃபாரஸ்ட்டில் இந்த நேஷ்னல் ஜியோகிராஃபி டிஸ்கவரிக்கு வீடியோ எடுக்கிறவங்க கஷ்டம் இருந்தது. ஏம்மா அக்கா இருங்க, ஒரே ஒரு நானும் என்ன ரொம்ப நேரம் பிடிச்சின்னு இருக்கேன். ஒரே ஒரு லைட்னிங் ஒன்று மொத்தம் ஒரு ஒரு ப்ரோ ஒரு லைட்னிங் ஒரு வீடியோ. ஓகே பார்ப்போம். புரியல. இன்னும் ஒரு 3 நாள் 2 நாள் அதுக்கப்புறம் லீவ் முடிச்சிச்சுரா காலேஜ். நாகர்கோயில், கன்னியாகுமரி. ஓகே பை.
இல்லை ப்ரோ, ஊருக்கு போய் வீட்டில் நிறைய அங்கே தருமபுரியில் போய் வாங்க வேண்டியது நிறையா இருக்குடா. திங்ஸ்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் பேங்க்கில் ஒரு சிட்டி யூனியன் பேங்க்கில் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணணும். நிறைய வேலை இருக்குது ப்ரோ. ஓகே ஓகே, பை ப்ரோ. பார்ப்போம் நெக்ஸ்ட் டைம். நெக்ஸ்ட் டைம் வந்து கணேசன் ஒரு பிஸ்னஸ் மேனாக தான் பார்க்கணும். என்னடா அது, ஒரே ஒரு லைட்னிங் ஒத்தா, ஒரு மின்னல். சாமி கடவுளே, என்னோட இந்த 5 நிமிஷம் முயற்சிக்காகுது 6 நிமிஷமாக பிடிச்சிட்டு இருக்கிறதுக்காக ஒரு கண்ணில் ஒன்று காட்டேன். சவுண்டு மட்டும் வருது. ப்ளீஸ். ஒரே ஒரு லைட்னிங். ஒத்தா வாடி. என்னோட கெஸ் கரெக்டாக இருந்தா இப்போ ஒன்று அடிக்கும் பாருங்க, குஜிக்குன்னு. ஒன்றே ஒன்று. இதெல்லாம் கவர் ஆகாதுல்ல. டேட்டு இந்த அப்படியே நீங்கள் இந்த சைடில் வாங்கண்ணா. அந்த சைட்லேயே வாங்கண்ணா. அப்படியே இந்த இதில் போங்கண்ணா. அண்ணா இன்னும் இந்த சைட் தள்ளி போங்க. அப்படியே சைட்லேயே போங்க. அவ்வளோதாண்ணே. அவர் இப்போ ஒருத்தர் போகிறார் இல்லைங்க, ரொம்ப பாவங்க அவர். தெரியாமல் அவர் வேறு இப்படி சென்ட்ரலில் நடுவில் வந்துட்டார். சைலன்ஸுக்குலாம் தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் அவரே ஹெல்ப் பண்ண கூப்பிட்டாரு. சரி போய் அவருக்கு ஹெல்ப் பண்ணி அமுச்சு விட்டேன். அதனால தான் இப்போது ஆழமாக இல்லையான்னு கேட்டு போகிறாரு பாவம். நாம் எதுக்கு வீடியோ எடுக்கிறோன்னே தெரியாமல் எத்தனை இருக்குமே. எங்கே அந்த ஒரு மின்னல் வர மாட்டேங்குதுங்க. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன். சவுண்ட் மொத்தம் வருது. மின்னல் தான் வரல, நம்ம பேசணும். எங்கடா டேய், ஒரு மின்னல் வந்துச்சுன்னா ஒரு வீடியோ எடுத்து முடிச்சிடலாம் பார்க்குறேன். வர மாட்டேங்குது.
இன்னும் ஒரு நிமிஷம் பார்ப்போம், வரலன்னா விட்டுற வேண்டியதான். ஆ ஆ ஆ வர மாதிரி தெரியல, அந்த அக்கா தான் வராங்க. ம் யா இங்கே யாரையும் பிடிக்கல, அந்த மலை மலை ஒரு மின்னல். ஒரே ஒரு கோடு, ஒரே ஒரு கோடு, கோடு கோடு ப்ளீஸ் ப்ளீஸ். அடப்போடா, வரமாட்டல. அவ்வளோதான், வீடியோ என் பண்ணுவோம்.